வில்லாக்கு ஃபைனலா வந்தாச்சு, ரீச் ஆயாச்சு. அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிறைய ஸ்பேஸ் இருக்கா? அதுக்குள்ள டவுசர் இது ஸ்விம்மிங் பூலா தொட்டியான்னு தெரியல. பாத்தியா இதுதான் ஸ்விம்மிங். அஞ்சடியாண்டா குச்சி வச்சிருப்போம். ராஜேஷ் அண்ணா ஊர்லயே தொட்டி இதோட பெருசா இருந்ததுடா. ராஜேஷ் அண்ணா ஊர்லயே தொட்டி பெருசா இருந்தது. 12,000 போட்டாங்க நமக்கு பெருசா. கிரிக்கெட் ஏரியா பார்த்தல போட்டு கீழே வச்சு நம்ம கிரிக்கெட் நமக்கே கொடுத்துட்டாங்க. அடிச்சு விட்டாங்க பாருமா. ஆனா அளவு கரெக்ட் தான். 10க்கு 13 அது கரெக்ட் தான். ஆமா படுக்கலாம், டிவி பார்க்கலாம். டேய் சும்மாறா நம்மள ஓவர்லாப் பண்ணி பேசுறானே. பண்ணது பண்ணியாச்சு. கொடுத்த காசு எப்படியாவது செலவு பண்ணி ஆகும். ஏசி 24 மணி நேரம் ஓட விடு. லைட் எல்லாத்தையும் போட்டு தீச்சு விடு. புரியுதா? அடுத்த பெட்ரூம் போய் பார்க்க போலாம். ஆனா அது தட் கலர் ஓகே. மொட்டை மாடி போய் பார்ப்போம். மொட்டை மாடி போலாம். நான் மொட்டை மாடில இருந்து பார்த்தா இது சரியா இருக்கு. ஐயா நான் சொன்னேன்ல நம்ம போய் ஒரு கலக்கீடு வேணும். என்னென்னமோ செட்டப்ல வந்து ஸ்விம்மிங் பூல் பெருசா இருக்கும். நம்மளே ஏமாத்திட்டாங்கம்மா. ஏலியன் மாதிரி இருக்காரு. நீச்சல்ல இறங்கலான்னு இருக்கேன். குதிங்கண்ணா. தொட்டி மாதிரி இருக்கு. இதுக்கு எடுத்துட்டு வந்துருக்காங்க. ஃபஸ்ட்டாக இருக்குது வில்லா. ரொம்ப குட்டியாக தொட்டி மாதிரி இருக்குது. அதனால் ரொம்ப ஃபஸ்ட்டாக இருக்கனால இப்போ வேறு வில்லா போக போகிறோம். கஷ்டப்பட்டு பேசி கேட்டு ஒரு புது வில்லா கேட்டுருவோம். அது எப்படி இருக்குன்னு தெரில. ஃபோட்டோவில் நல்லா தான் இருக்குது. போய் பார்க்கலாம். அவனை பாரு. டேய் நீ இங்கேயே இருந்துக்கோ, நாங்கள் கிளம்புறோம். நீ தோஸ்ட்டு இங்கே இரு. வடக்கன் பாய்ஸ். ஓகே பயா பயா பயா. வாங்க வாங்க ஃபாஸ்ட்டாக போகலாம். இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் போகணும். ஃபாஸ்ட்டாக வாங்க. சரி இப்போதைக்கு இங்கே வந்துருக்கீங்க. அந்த வில்லா கொஞ்சம் மொக்கையாக இருந்தனால தொட்டி சைஸில் மொக்கையா இல்லை, ஃபுல் ஸ்கேம். நீங்கள் வேணா அந்த ஃபோட்டோவை போடுவாங்க பாருங்க. எவ்வளோ பெரிய ஸ்விம்மிங் ஃபூலாக இருக்கும். 10 பேர் குளிக்கலாம். அது மாதிரி நான் நேரில் போய் பார்த்தா இவ்வளோண்டு தான் அதுக்கு ஒரு தொட்டி மாதிரி கேட்டு தொட்டி. சரி இப்போ அதனால் அவங்களே பேசி கொஞ்சம் ரெக்வெஸ்ட் பண்ணி புது வில்லாக்கு வந்துடுவோம். அது ரொம்ப ஒன்றும் இல்லை, ஆனால் அதோட பெட்டராக இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். மங்களகரமா ப்ளூ கலரா இருக்கு. மங்களகரமா ப்ளூ மஞ்சள் கலர்ல இல்ல, ஆனா ப்ளூ கலர் அடிச்சிருக்கீங்க. பாத்தீங்களா? அதே ஆளு ஸ்விமிங் பூல். சரிடா, அதே ஆளு தான். ஸ்விமிங் பூல் மட்டும் வேற. நான் சொன்னல ஒரு பயங்கரமா ஒரு 2 பேர். டேய் சின்னவனே பேசுடா, சொல்லு. என்னடா இது வாழ்க்கை. போலாம். ஆக்சுவலா 2 BHK. செருப்பு என்னடா ஊத்துறீங்க? யாரா நம்பர் பாத்தீங்களா? ஐயோ ஃப்ரிட்ஜ் உண்டு, பிளேட் உண்டு. இந்த ஃபாரின்ல கிச்சன் பாத்தீங்களா? அந்த மாதிரி ஃபாரின்ல நீங்க என்ன சர்வ் பண்ணுவோம் அப்படி. எடுத்துக்கோ அப்படியே டெம்ப்ளேட். அங்கே ராஜாங்க நம்ம 10 பேர் இருக்குமே. கேட்டு எடுத்து. இந்த பாரு கிளாஸ் கூட தான் இருக்குது. கிளாஸ்ல ஊத்தி குடிக்கிறதா இருக்கா?
பெட்ரூம் கேஸ் வாங்கிக்கிறீங்க ஓகே ப்ரோ பெட்ரூம் இங்க இருந்து ஸ்விமிங் பூல் என்ன பண்றாங்க பாருங்க. இதே ஸ்டூடண்ட் பாபி எக்ஸ்பர்ட் பாபிக்கு சிக்கன் நான் பன்னீர் செஞ்சு சாப்பிடலாமா? ரெண்டு வந்தது ஸ்விமிங் பூல் இருக்கும்போது சாப்பிட்டோன்னு வேலை வரும். ஐயோ அப்படி சூடா சில்லுன்னு செட் பண்ணிட்டேன். சில்லுன்னு இல்லை சூடா சில்லுன்னு வந்து ஏறி போய் சூடா காட்டுறோம். ஸ்விமிங் பூலோட சாப்பிட்ட செம்மையாக இருக்கும்ல? இந்த மாதிரி இருக்கும். சரி வாங்க சாப்பிட போகலாம். ரெடியா மேன்? சிக்கன் ரெடி மாமி. நான் ஃப்ளேவர் சிக்கன் தந்தூரி. பாபிக்கு மைனஸ் நல்லா ஸ்விமிங் பூல்லேருந்து சில்லுன்னு சூடாக இந்த ஒன் ஆ ஆ ஆமா மை. ஏய் வேற லெவல்டா அருண். எத்தோட ஹோல் பாபிக்கு வேற கன்ஃபார்ம் ஆகுது. பேக்கிங் அருள் சிக்கன் வரலாமா? பேக்கிங் முன்னாடி தானா உள்ளே போட்டுக்கலாம். போதுமாண்ணா? எப்பரா இருக்கு சரி. நல்லா இருக்கு. சாப்பிடலாம். நல்லா இருக்கு. ரெண்டு சுதேஷ் எதுவும் ஃபுல் ரைஸ் சாப்பிட மாட்டீங்களா? அவர் சாப்பிட சொன்னா டேய் மைனஸ் பேன் பண்ணாம தெரியல. டேட்டா பேன் பண்ணலாம். ஆமா பெரிய பெரிய மசாலா. மலாய் சிக்கன். என்ன சிக்கன் அது? மலாய் ஃப்ளேவர் BBQ. நைஸ். ஸ்விம்மிங் பூல் வந்து உட்காந்து சாப்பிடுறத டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸ்விம்மிங்கில் உட்காந்து சாப்பிட்றது சூப்பராக. ஆனால் எனக்கு சூடு தான் தெரியல. சூடு தெரியலையா? இந்த சில்லுல இருக்காங்கள சூடு இருக்கு, இந்த குளிர்ல தெரியல பெருசா. சூப்பர் நைஸ் டிஷ். தேங்க்யூ செஃப் அருண் சுரேஷ். அப்படி சாப்பிடுனா டேஸ்ட் பண்ண வந்துருச்சா? அப்படியே கொடுத்தாலும் அப்படியே மேலே வச்சு எடுக்கிறாங்க, பெருசாக தான் இருக்கும். இருக்கு சரி.